FASTAC, Food Safety Training and Certification. What is FASTAC? Food Safety Training and Certification is a large-scale training and certification ecosystem for food business across the food value chain. உணவு பாதுகாப்பு பயிற்சி மற்றும் சான்றிதழ் என்பது உணவு மதிப்பு சங்கிலி முழுவதும் உணவு வணிகங்களுக்கான ஒரு பெரிய அளவிலான பயிற்சி மற்றும் சான்றிதழ் சுற்றுச்சூழல் ஆகும். Persons successfully trained and certified under FASTAC will be termed as Food Safety Supervisor, FSS. FASTAC-இன் கீழ் வெற்றிகரமாக பயிற்சி பெற்ற மற்றும் சான்றளிக்கப்பட்ட நபர்கள் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். Is FASTAC training mandatory? FASAI has made training mandatory for all central and state licensed FBOs under FSS Act October 6, 2017. October 6, 2017 அன்று FSS சட்டத்தின் கீழ் அனைத்து மத்திய மற்றும் மாநில உரிமை பெற்ற FBOக்களுக்கும் FSSகளுக்கும் பயிற்சியை கட்டாயமாக்கியுள்ளது. Each food business operator exceeding specified headcount needs to have at least one trained and certified person in their business premises to ensure food safety. ஒவ்வொரு உணவு வணிகமும் மற்றும் ஒவ்வொரு உணவு கையாளுபவர்களுக்கும் பயிற்சி பெற்ற மற்றும் சான்றளிக்கப்பட்ட உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர்களை கொண்டிருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. Why attend FASTAC training? To understand the basic concept of food safety and hygiene, certificate from FASAI after successful completion of the training, became a certified food safety supervisor. உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் பற்றிய அடிப்படை கருத்தை புரிந்து கொள்ளுதல், பயிற்சியை வெற்றிகரமாக முடித்த பிறகு FASAI-இன் சான்றிதழ் பெறுதல், சான்றளிக்கப்பட்ட உணவு பாதுகாப்பை மேற்பார்வையாளர் ஆக்குதல். What is the use of FASTAC? Food Safety Training and Certification is an initiative by FSSAI whereby food safety trainings are conducted for target groups in the food business to maximize knowledge and awareness of food safety regulations and policies to ensure food safety and hygiene. உணவு பாதுகாப்பு பயிற்சி மற்றும் சான்றிதழ் FASTAC என்பது FASAI-இன் ஒரு முயற்சியாகும். இதன் மூலம் உணவு வணிகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு உணவு பாதுகாப்பு விதிமுறைகள் மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தை உறுதி செய்வதற்கான கொள்கைகள் பற்றிய அறிவு மற்றும் விழிப்புணர்வை அதிகரிக்க உணவு பாதுகாப்பு பயிற்சிகள் நடத்தப்படுகின்றன. Our courses: Basic level course, அடிப்படை பயிற்சி. Advanced level course, அட்வான்ஸ் பயிற்சி. Special level course, சிறப்பு பயிற்சி. Basic level course. Basic level certification are meant for petty food business. Duration of each basic course is 5 hours. Courses are street food vending, catering, manufacturing, storage and transport and retail and distribution. அடிப்படை நில சான்றிதழ் சிறு உணவு வணிகத்திற்கானது. ஒவ்வொரு அடிப்படை பாடத்தின் காலமும் 5 மணி நேரம். படிப்புகள்: தெரு உணவு விற்பனை, கேட்டரிங் உற்பத்தி, சேமிப்பு அண்டு போக்குவரத்து மற்றும் சில்லறை விநியோகம். Advanced level course. Advanced courses and certification are state and central licensed food business. Duration of each course is of 7 hours. மேற்பட்ட படிப்புகள் மற்றும் சான்றிதழ் மாநிலம் மற்றும் மத்திய உரிமம் பெற்ற உணவு வணிகத்திற்கானவை. ஒவ்வொரு பாடத்தின் காலமும் 7 மணி நேரம். Courses are catering, manufacturing, processing, storage and transport, retail and distribution. கேட்டரிங், உற்பத்தி, செயலாக்கம், சேமிப்பு மற்றும் போக்குவரத்து மற்றும் சில்லறை மற்றும் விநியோகம். Special level course. Special course have been developed for high risk food business or the food business which requires special attention. Duration of special courses of 9 hours. விரைவில் கெட்டு போகக்கூடிய உணவு வணிகம் அல்லது சிறப்பு கவனம் தேவைப்படும் உணவு வணிகத்திற்காக சிறப்பு பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. சிறப்பு பாடத்தின் காலம் 9 மணி நேரம்.
Courses are milk and milk products, animal, meat and meat products, poultry, meat and meat products, fish and fish products, packaged water and water-based beverages, bakery level 1, bakery level 2, edible oil and fat health supplements and nutraceuticals. பால் மற்றும் பால் பொருட்கள், விலங்கு இறைச்சி மற்றும் இறைச்சி பொருட்கள், கோழி இறைச்சி மற்றும் இறைச்சி பொருட்கள், மீன் மற்றும் மீன் பொருட்கள், பேக்கேஜ் செய்யப்பட்ட நீர் மற்றும் நீர் சார்ந்த பானங்கள், பேக்கரி நிலை 1, பேக்கரி நிலை 2, சமையல் எண்ணெய் மற்றும் கொழுப்பு, சுகாதார துணை பொருட்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள். இன்னைக்கு உங்களோட பயிற்சியாளர் நான் தான். என்னோட பெயர் ஷைலா ரவி. ஒரே நிமிஷம், ஸ்கிரீன் நல்லா ஃபுல்லா ஃபுல்லா தெரியுதுங்களா? ஃபுல் ஸ்கிரீன் மோட் இருக்குங்களா? தெரியுது மேடம். ஓகே சார். ஓகே, ஸோ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா, இன்னைக்கு நம்ம வந்து அடிப்படை சுத்தம் சுகாதாரம் நம்ம உணவு வியாபாரத்துல என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. நான் வந்து இந்த ஃபீல்டுல பாத்தீங்கன்னா, நான் ஒரு 23-24 வருஷமா இருக்கேன். இதே தான் படிச்சிருக்கேன், இதே தான் வேலையாவும் ப்ரொஃபஷனாகவும் செஞ்சிட்டு இருக்கேன். நான் இது இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130-135 ட்ரைனிங்ஸ் எடுத்திருக்கேன். அதுல வந்து பேசிக்கா கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேங்க. இது வந்து என்ன பத்தியான சிறிய கொஞ்சம் சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன், அவ்வளவுதான். இந்த ட்ரைனிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்ஸ் இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லாரும் உங்க போனை வந்து மியூட்ல போட்டுக்கோங்க, தயவு செஞ்சு மியூட்ல இருங்க. ரீசன் என்னன்னா, அன்மியூட்ல யாராவது ஒருத்தங்க இருந்தாலும் அது நிறைய டிஸ்டர்பன்ஸ் உருவாகும். சோ முடிஞ்ச வரைக்கும் மியூட்ல இருங்க. அடுத்தது தயவு செஞ்சு உங்க வீடியோவை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருங்க. வீடியோ கொஞ்சம் தயவு செஞ்சு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருங்க. அடுத்தது வந்து சார், நான் சொன்ன மாதிரி தயவு செஞ்சு மியூட்ல இருங்க பிளீஸ். முகரே கட்டணுமா? வீடியோ ஆன் பண்ணணும்னு அவங்க சொல்லல. அப்படி ஆன் பண்ணணும்னு சொன்னாங்க. இரு இரு, அங்க மேல போய்க்கலாம். நம்ம கேளு, யார் பாத்துறீங்க? பாத்துக்கிறீங்களா? மியூட்ல கொஞ்சம் இருங்க சார் ப்ளீஸ். ஓகே, நானே மியூட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு உண்மையா சொல்லணும்னா, இந்த ட்ரைனிங் 4 மணி நேரம் இருக்குங்க. ஆனா வந்துட்டு 4 மணி நேரத்துல ஒரு அரை மணி நேரம் வந்து கடைசியா வந்து ஒரு சின்னதா ஒரு டெஸ்ட் எழுதுவீங்க. இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பார்த்தோமோ அதை வந்து ஒரு சின்னதா டெஸ்ட் எழுதினாதான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த சான்றிதழ் கிடைக்கும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து உங்களை என்னன்னு சொல்லி வர சொல்லியிருக்காங்க, யாராவது ஒரு சொல்ல முடியுமா? என்ன பயிற்சின்னு சொல்லிருக்காங்களா சார் யாராவது ஒருத்தங்க? நான் மியூட் பண்ணி சொல்ல முடியுங்களா? அன்மியூட் பண்ணி சொல்ல முடியுங்களா? கொஞ்சம் இந்த ட்ரைனிங் ரெண்டு பக்கமும் நல்லா பேசினாதாங்க நல்லா இருக்கும். இல்லைன்னா எப்படி இருக்கும்னா, ஒரு 10 நிமிஷத்துல நம்மளறியாமே நம்ம தூங்கிடுவோம். அதனால வந்துட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நல்லா பேசிட்டு இருந்தா நல்லா இருக்கும். காண்ட் அன்மியூட்டா? ஓகே, சாரி ராகவி மேம், இருங்க. ஓகே ராகவி மேம், இப்ப நீங்க அன்மியூட்ல இருக்கீங்க, பேசலாங்க. மேம் ஃபாஸ்ட் ட்ராக் ட்ரெய்னிங்னு சொல்லி அட்டெண்ட் பண்ண சொல்லிருந்தாங்க. ஃபாஸ்ட் ட்ராக், சோ இந்த ஃபாஸ்ட் ட்ராக்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா மேம்? என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன கடை வச்சிருக்கீங்க? ஹோட்டல் மேம். ஹோட்டல், சாரிங்க, ஹோட்டல் வச்சிருக்கீங்க. ஓகே, சோ இந்த ட்ரெய்னிங் அட்டெண்ட் பண்ணா உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும்னு சொல்லிருக்காங்களா? ஆ, சொல்லிருக்காங்க மேம். ஓகே, சோ இந்த சர்டிபிகேட்ல பாத்தீங்க அப்படினா, உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர், அதாவது ஃபுட் சேஃப்டி சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லி நீங்க குவாலிஃபை ஆவீங்க. அதே மாதிரி COVID-19 அதை பத்தி அடிப்படை தேவைகள், ஒரு உணவு வியாபாரம் பண்ற எல்லாருக்கும் COVID-19 பத்தி அடிப்படை
தேவைகள் என்ன, அது வராம அந்த தொற்று நம்ம கிட்ட வராம இருக்கிறதுக்கு ஒரு உணவு வியாபாரியா இருந்து நம்ம என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம இந்த பயிற்சியில பார்க்க போறோம். ஸோ இந்த பயிற்சி பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி 4 மணி நேரம் பார்க்கலாம், நம்ம எவ்வளவு நேரத்துல முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்து அப்படியே கை மட்டும் தூக்குனா போதும் சார், எத்தனை பேர் நம்ம பண்ற கடைக்கு லைசன்ஸ் வச்சிருக்கோம், உணவு பாதுகாப்பு லைசன்ஸ் எத்தனை பேர் வச்சிருக்கோம், கொஞ்சம் அப்படி கை தூக்குனா நல்லா இருக்கும், அந்த ரேஸ் ஹேண்ட்னே ஒரு ஆப்ஷன் இருக்கும். வா மேக்சிமம் இல்ல வேற யாரு? ஓகே நிறைய பேர் வச்சிருக்கீங்க. ஓகே சோ இந்த லைசன்ஸ் வாங்கும் போது என்னென்னலாம் நமக்கு தெரிஞ்சது, ஒரு லைசன்ஸ் எடுக்கும் போது என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தோம், யாராவது ஒருத்தங்க சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தங்க ராகவி மேம் சொல்லுங்க. திருப்பியும் அன்மியூட் பண்ண முடியலையும், காண்ட் அன்மியூட். ஓகே இது வந்து இருங்க, நான் ஃபுல்லா மியூட் அசிஸ்ட் கொடுக்குறேன் நான். இப்ப அன்மியூட் பண்ணலாம். சொல்லுங்க. ஹலோ, இந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு நீங்க என்னென்ன தகவல்கள் கொடுத்தீங்க? ஹலோ சொல்லுங்க சார். ஆதார், பான் கார்டு எல்லாம் கேட்டாங்க. ஓகே அப்புறம் லைக் அட்ரஸ், நம்மளோட மெயின் என்ன ஷாப் நடத்துறோம் அது அதை பத்தி எல்லாம் கேட்டாங்க, கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் அதை பத்தி. ஓகே யா எனக்கு அவ்வளவுதான் தெரியும். சரி ஓகே, நீங்க யார், எப்படி லைசன்ஸ் வாங்குனீங்க, ஆன்லைன்ல வாங்குனீங்களா இல்ல? யா ஆன்லைன். ஆன்லைன் எப்படி பண்ணீங்க? யாராவது சொல்ல முடியுமா? ஹலோ சொல்லுங்க சார். நான் ஃபுட் ஆபீசர் தான் வாங்கி கொடுத்தாங்க எங்களுக்கு. ஓகே சோ எஃப்எஸ்எஸ்ஏல தான் உங்களுக்கு லைசென்ஸ் கொடுத்தாங்க. ஓகே ஓகே சார். சரி இப்ப நம்ம லைசன்ஸ் வாங்கியாச்சுங்க, இப்ப இந்த உணவு பாதுகாப்பு துறை பத்தி உங்களுக்கு எவ்வளவு தெரியும், அவங்க யாரு, அவங்க என்னென்ன பண்றாங்க? வருவாங்க, மினிமம் வந்தாங்கன்னா கை உர கண்டிப்பா இது பண்ண சொல்லுவாங்க, நகை இருக்க கூடாது. அவங்க வேற வந்து அவங்க எப்படி சொல்றது, அவங்க ஆரோக்கியமா அந்த சர்டிபிகேட் வேணும், யார் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தது அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து கிச்சன் ஓரளவுக்கு கிளியரா இருக்கிற பாப்பாங்க. இப்போ கட்டாயமா மாஸ்க் கண்டினியூ பண்ண சொல்றாங்க. அப்புறம் தலைக்கவசம் கண்டிப்பா கண்டினியூ பண்ணணும், உள்ள கிச்சன்ல 90% கிச்சன்ல இருக்கிறவங்க கண்டிப்பா தலைக்கவசம் இல்லாம இருக்க கூடாது. அப்புறம் ஆப்ரோ இந்த இது முன்னாடி இது பண்ணுவாங்க, அது இப்போ கொரோனா டைம்னால இத கண்டினியூ பண்ண சொல்லிருக்காங்க. அப்புறம் வேற நிறைய மெயினான இது யூனிஃபார்ம், அப்புறம் கேப், அப்புறம் வந்து ஃபுட்டு சாப்பிட்டு பார்ப்பாங்க, வந்தாங்கன்னா ஃபுட்டு எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு அது பண்ணுவாங்க. அப்புறம் உள்ள வந்து இது அஜினா முட்டை கலர் பவுடரு அந்த மாதிரி யூஸ் பண்றாங்களா, வேற நிறைய பார்ப்பாங்க வந்தாங்கன்னா. ஓகே சரி, அவங்க யாரு சார், அவங்க பாக்குறாங்க, ஓகே லைசன்ஸ் குடுக்குறாங்க. ஃபுட் ஆபீஸ், உணவு பாதுகாப்பு அதிகாரி. இது ஒரு சட்டம் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. ஓகே சோ இது ஒரு சட்டம், உணவு பாதுகாப்பு அப்படின்றது. இப்போ ஓரளவுக்கு தொழில் பண்றவங்க அனைவருக்கும் இது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். கண்டிப்பா இப்ப பண்றவங்களுக்கு ஓரளவுக்கு 50% இல்லைன்னா 75% கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஓகே சோ உணவு பாதுகாப்பு துறை அப்படின்றது ஒரு சட்டத்தின் கீழ் வரக்கூடிய ஒன்று. ஓகேங்களா, இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நம்மள உணவு பாதுகாப்பு துறைய வந்து நடத்திட்டு வராங்க. அதாவது மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த் இருக்குல்ல, சுகாதாரம் சட்ட இது கீழே நம்ம வருவோம். சோ இத பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா
இத வந்து சட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சட்டம் அப்படின்னா நமக்கு என்னன்னா தெரியும் நிறைய விதிமுறைகள் இருக்கும். இதெல்லாம் எப்படி பண்ணணும், இதெல்லாம் எப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும். கரெக்ட்டுங்களா? இருக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு இந்த பயிற்சி. ஓகேங்களா? எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதை மீறினால் என்ன நடக்குங்க? இந்த ஒருவேளை நம்ம கடைபிடிக்கலன்னு வெச்சுப்போம். மேம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வார்னிங் பண்ணுவாங்க. ஓகே. அப்புறம் லைசென்ஸ் ரத் பண்ணிடுவாங்க. அப்புறம் கடை சீல் வச்சிருவாங்க. அப்புறம்ங்க? கடை சீல் வச்சிருவாங்க. ஓகே, கரெக்ட். சூப்பர் சார். அதேதான் ஃபர்ஸ்ட் வாட்டி வருவாங்க. இன்னைக்கு வந்து பயிற்சி பயிற்சி கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நமக்கு அந்த அளவுக்கு மேபி நம்ம எல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு அறியாமை கூட இருக்கலாம். இந்த சட்டத்துல என்னன்னா சொல்லி இருக்கு, இந்த விதிமுறைகள் என்னன்னு நமக்கு தெரியாம கூட இருக்கலாம். சோ இந்த விதிமுறைகள் என்னன்னா இந்த சட்டம் மீறினால் என்ன அப்படின்றத இன்னைக்கு இந்த பயிற்சியில பார்ப்போம். இப்பவும் நம்ம வந்து இத கடைபிடிக்கல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கலங்க, ஏங்க நீங்க ஃபாலோ பண்ணலன்னு ஒரு வாட்டி சொல்லுவாங்க, ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க, மூணாவது வாட்டி என்ன பண்ணுவாங்க? நோட்டீஸ் கொடுப்பாங்க. நாங்க சொல்லிட்டே இருக்கோம், நீங்க கடையே பிடிக்க மாட்டேங்கிறீங்க, இன்னும் பத்து நாளுக்குள்ள நீங்க இத மாதிரிலாம் மாத்திக்கல அப்படின்னா கடையை நாங்க வந்து சீல் வச்சிருவோம் அப்படின்னு. ஓகேங்களா? சோ அது பத்து நாளுக்கு அப்புறமும் நம்ம அதை கடைபிடிக்கலன்னா கடை சீல் வைக்கப்படும். ஓகே. மற்ற சட்டத்துக்கும் உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா இந்த மாதிரி ஒண்ணு நடந்தால் சீல் வச்சா நம்ம திருப்பி உணவு வியாபாரம் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? மற்ற வியாபாரம் ஒரு நான் ஒன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஒரு கடை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, உணவு இல்லாத மற்ற கடை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருச்சு, அந்த கடையை சீல் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கடையை மூட மாட்டோம். மேபி அந்த லைசன்ஸ நம்ம வீட்டுல இருக்க ஒய்ஃப் பேர்லயோ பசங்க பேர்லயோ மாத்தி எடுத்துட்டு நம்ம அந்த வியாபாரம் பண்ணுவோம். ஏன்னா அதுதான் நம்மளோட அடிப்படை வருமானம் இல்ல. ஆனா உணவு பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ண முடியாது. ஒரு வாட்டி சீல் வச்சிட்டீங்கன்னா திருப்பி நீங்க இந்த வியாபாரத்தை பண்ணவே முடியாது. ஏன்னா அதுக்குதான் நீங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க, உங்களோட ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், எல்லாமே ஆதார் கார்டுல இருந்து எல்லாம். இப்ப நீங்க என்ன பண்ணா, நீங்க சப்போஸ் ஒய்ஃப் பேர்ல நீங்க மாத்தணும்னு நினைச்சாலும் உங்க ஒய்ஃபுக்கும் அதே அட்ரஸ் தானே இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக இந்த வியாபாரம் ஒரு வாட்டி அதுக்கப்புறம் நம்ம பண்ண முடியாது. சோ இது வந்து நெகட்டிவா பேசலன்னு எடுத்துக்க வேணாம். இதுதான் இதுதான் நிஜம். ஓகேங்களா? இந்த சட்டத்தின் கீழ் மற்ற எல்லா சட்டத்துக்கும் இந்த சட்டத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் வந்து இது ஒண்ணு. இன்னொரு வித்தியாசம் என்னன்னா நம்ம இப்ப ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? விபத்து நடந்துச்சுன்னா எதுங்க சார்? அப்புறம் விபத்து நடந்துச்சுன்னா உயிர் இழப்பு வரும். அப்புறம் காவல்துறை அதிகாரி கிட்ட தலைக்கவசம் அணியாமையோ இல்ல மாஸ்க் அணியாமையோ நம்ம ஒரு வியாபாரம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து அந்த ஸ்பாட்ல உங்களுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. இல்ல நாம வந்து ஒரு ஒரு உயிர்கொல்லி அபாயம், அதாவது நம்ம செய்யற உணவு வந்து ஒரு கஸ்டமர் சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதை வந்து அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்ம கோர்ட்ல போய் இந்த ஃபைனை கட்டணும். இதுல வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா இந்த சட்டத்தின் போலீஸ் இதுல இன்வால்வ் ஆகாது. அதாவது நம்மள போலீஸ் தேடி வர்றதோ நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதோ இதுக்கு நடுவுல போலீஸ் ஸ்டேஷன் இல்ல. இது வந்து எப்படின்னா உணவு பாதுகாப்புத்துறை ஆபீசருக்கும் இதுக்குன்னே நியமிக்கப்பட்ட ஜட்ஜ் ஒருத்தர் இருப்பார் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல. சோ அவங்களுக்கு டைரக்டா போய் நம்ம ஃபைனோ கேஸோ ஹேண்டில் பண்ணுவாங்க. சோ இதுதான் இந்த சட்டத்தின். இதுல வந்து இன்னொரு நெகட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹெல்மெட் போடலன்னா 500 ரூபாய் கட்டுவோம், இல்ல குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா 1000 100 ரூபாயில தான் பெனாலிட்டி இருக்கும். ஆனால் உணவு பாதுகாப்பு துறையோட ஃபைன் வந்து பாத்தீங்க அப்படின்னா
ஒரு லட்சத்துல ஆரம்பிச்சு 10 லட்சம் வரைக்கும் போலாம். சோ இது ஒரு பெரிய பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் உணவு தயாரிக்கிறவங்களுக்கு. ஏன்னா நம்ம பண்ற வியாபாரமே வந்து 1000ல இருக்காதுங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபைன் எங்க இருந்து போய் 1 லட்சக்கணக்கில் கட்ட போறோம் சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப சிரமம் ஓகேங்களா. சோ இது வந்து ஒரு இது வந்து உணவு பாதுகாப்பு துறை பத்தி நமக்கு தேவையான அடிப்படை தகவல்கள். இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சட்டத்தின் கீழ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சட்டம் 2006ல இருந்து இருக்கு. இந்த சட்டத்தின் கீழ் நான் சொன்ன மாதிரி விதிமுறைகள் இருக்கு, அதுதான் 2001. அந்த விதிமுறைகளை நம்ம எப்படி எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்கு தனித்தனி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு ஸ்வீட் கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேக்கரி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பேக்கரிக்கு எவ்வளவு கலர் போடலாம், எவ்வளவு எசன்ஸ் ஊத்தலாம், அந்த மாதிரி எல்லாம் அதுக்கான அந்தந்த வழிமுறைகளுமே இந்த சட்டத்தின் கீழ் இருக்கும். அடுத்தது அறிவிப்புகள், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆர்டர், இதுமே இந்த சட்டத்தின் கீழ் இருக்கும். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, என்னன்னு சொல்லுங்க. என்ன அறிவிப்பு வந்திருக்குன்னா நம்ம எந்த கஸ்டமர், நம்ம ஒரு கஸ்டமர் கொடுத்தாலோ இல்ல நம்ம ஒரு ஏதாவது யாருக்கு பில்லு போட்டு நம்ம பொருளை வெளியில கொடுத்தாலோ அந்த பில்லு மேல நம்மளோட எஃப்எஸ்எஸ்ஐ நம்பர் இருக்கும். இது கட்டாயம் பண்ணக்கூடிய ஒன்று, கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இது வந்து புதுசா வந்திருக்க ஒரு ரிக்குவயர்மெண்ட். இதுல வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு வகையான லைசன்ஸ் இருக்கோங்க. ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபாய் கீழே வியாபாரம் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணா போதும், முக்காவாசி இந்த பேசிக் கேட்டரிங் வந்தவங்க எல்லாருமே அந்த அடிப்படையில தான் இருப்பாங்க, கரெக்டுங்களா? 12 லட்சம் ரூபாய், அதாவது ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கீழே பண்றீங்களா இல்ல ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல பண்றவங்களா இருக்காங்களா சார்? ஓகே சரி, நான் இது சொல்றேங்க. சட்டத்தின் கீழ் பாத்தீங்க அப்படின்னா 12 லட்சம் ரூபாய் கீழே இருந்தா ரெஜிஸ்ட்ரேஷன், 12 லட்சம் ரூபாய் மேல இருந்தா ஸ்டேட் லைசன்ஸ். ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப ஈஸிங்க, நம்மளுடைய பேரு, நம்மளுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப், எங்க கடை வச்சிருக்கோம், என்ன பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் பேக்கரி வச்சிருக்கலாம், இல்ல ஸ்வீட் கடை வச்சிருக்கலாம், இல்ல பலகார கடை வச்சிருக்கலாம், இல்ல சின்னதா ஹோட்டல் வச்சிருக்கலாம், எது என்ன பண்றோம், எந்த இடத்துல பண்றோம், அந்த இடத்தோட வார்டு நம்பர், இதுதான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவையானவைகள். இதுல வந்து 100 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கட்டினாலே உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் காப்பி, எஃப்எஸ்எஸ்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன் காப்பி வந்துடும். ஆனா லைசன்ஸ்ன்றது அது ஒரு கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு மீடியம் ஹோட்டலை தாண்டி மேல இருக்கவங்களுக்கு தேவைப்படுறது. ஸோ அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப நிறைய இருக்கும், தண்ணி டெஸ்ட் ரிப்போர்ட்டு, உணவை வந்து ஃபுட்டுக்கு லேபுக்கு அனுப்பி எடுக்கிற டெஸ்ட் ரிப்போர்ட்டு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. உணவு பாதுகாப்புனா என்ன, யாராவது ஒருத்தங்க சொல்ல முடியுமா உணவு பாதுகாப்புனா என்ன? நம்ம ப்ரொடக்ஷன் பண்ற மெட்டீரியல் வந்து கஸ்டமரை பாதிக்காத வரைக்கும் ஹார்ம் இல்ல, கஸ்டமருக்கு ஹார்ம் இல்லைன்னா ஃபுட் சேஃபா இருக்கு. மீனிங் வெரி குட். சோ உணவு பாதுகாப்புனா நமக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கணும்னா நம்ம என்னென்னலாம் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஹைஜீனிக் மெயின்டெய்ன் பண்ணணும். வெரி குட். ஓகே பாருங்க, அப்புறம் அந்த ஃபுட் ப்ரிப்பேர் பண்றது வந்து கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளோ எதெல்லாம் எவ்வளோ போடணுமோ அது கரெக்டா யூஸ் பண்ணணும், ஹைஜீனிக்கா யூஸ் பண்ணணும், அதுதான் ஃபர்ஸ்ட் மெயின் பாயிண்ட். ஓகே சரிங்க. ஓகே இதை தாண்டி குவாண்டிட்டி குவாலிட்டி வந்து கரெக்டான அளவுல இருக்கணும். வெரி குட். ஓகே ஓகே குவாண்டிட்டி இது வந்து கரெக்டான, ஒரே நிமிஷம், ஒரு வீடியோ ஷேர் பண்றேன், ஒரே நிமிஷம். அடுத்தது வேற ஏதாவது?
வேற ஏதாவது இருக்குங்களா? நீங்க சொன்னது கரெக்ட். உணவு பாதுகாப்பு அப்படின்னா நம்ம உணவை சாப்பிட்டு எந்த விதத்தால் உபாதைகளும் வரக்கூடாது, அவங்க சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அதை கடைபிடிக்கிறதுக்கு தேவையான அடிப்படை சுத்தமா இருக்கணும். நம்மளுடைய தன் சுத்தம் ரொம்ப நிறைய இருக்கணும், சுகாதாரம், நம்மளுடைய சுய சுத்தம் நிறைய இருக்கும். சார் இது யாருங்க? கிஷோர் சார் நீங்க உங்க வீடியோவை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாங்க. வீடியோ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுங்க. கிரேட், தேங்க்ஸ். ஓகே, நான் இப்போ ஒரு வீடியோ ஷேர் பண்றேங்க. இது வந்து இங்கிலீஷ்ல இருக்கும், பட் ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அது வந்து புரியுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே படத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அதுக்கான ஆடியோ கேக்குதான் மட்டும் எனக்கு சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம அத ஆடியோ செட்டிங் மாத்துவோம். கேக்குதுங்களா? Food safety can be defined as handling, preparing and storing food in a way that best reduces the risk of consumers becoming sick from foodborne disease. The principle of handling food from becoming contaminated and causing food poisoning. With this in mind, ensuring that food is safe for human consumption is likely the most critical part of the food preparation process. This ranges from what is called farm to fork, meaning from the farms all the way to your plate. Food safety is important at home, as well as in the restaurant, retail store, or food factory. There has become an ever-increasing awareness of food safety by the general public, and news agencies are reporting on food recalls and outbreaks much more often. Reviewing the available stats, the CDC estimates that each year 48 million people get sick from a foodborne illness, 128,000 are hospitalized, and 3,000 die from food poisoning in the US each year. Food safety is really a global concern in areas of everyday life. Principles of food safety aim to prevent food from becoming contaminated and poisoning. Food safety can be achieved on five basic pillars: proper cleaning and sanitizing of all surfaces, equipment and utensils, maintaining a high level of personal hygiene, especially hand washing, keeping foods cold when needed and keeping foods hot when required, storing foods in a way that prevents cross-contamination, and cooking, reheating, and cooling of food, as well as the prevention of cross-contamination during the preparation process. Safety is important for the following reasons. If food or drink is not safe to eat, இப்ப இந்த இதுல வந்து நம்ம பார்த்தோம்ல அஞ்சு அஞ்சு பில்லர்ன்னு சொன்னாங்க உணவு பாதுகாப்புல. அது என்னன்னா யாரும் இருக்காங்க, ஒரே ஒரு நிமிஷம் நான் உங்களை அன்மியூட் பண்ணிட்டு வரேங்க, ஒரே நிமிஷம். Okay, இப்ப நீங்க சொல்லலாம். Sorry. First, cleaning. Okay. Second, வந்து personal hygiene. Very good. Third, வந்து temperature. Okay. Fourth, வந்து food storage. Fifth, வந்து food heating. அந்த இதுதான் சொன்னாங்க. Very good. So, நம்ம இப்ப இதுல வந்து அஞ்சு தூண்கள் பார்த்தோம் சார். இந்த அஞ்சு தூண்கள் என்னன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு, ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க இல்ல உணவு தயாரிக்கிறவங்களுக்கு அஞ்சே அஞ்சுதான் அஞ்சு தூண்கள். என்ன இந்த அஞ்சு தூண்ல ஒண்ணு இல்லைன்னா கூட நம்ம வந்து சரியான உணவு பாதுகாப்பான உணவு நம்ம கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுதான் இதுக்கான அர்த்தம். அஞ்சுல வந்து முதல்ல சுத்தம், நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுத்தமா நம்ம இந்த உணவை தயாரிக்கிறோம் அப்படின்றது. ரெண்டாவது நம்மளுடைய சுய சுத்தம், அதாவது பர்சனல் ஹைஜீன், நம்ம எந்த அளவுக்கு டெய்லி குளிச்சிருக்கோம், கை நகங்கள் இல்லாம, ஆபரணங்கள் அணியாம, நெயில் பாலிஷ் போடாம, சுத்தமான ஆடைகள் அணிஞ்சு, தலைக்கவசம், மாஸ்க் எல்லாம் போட்டு நம்ம எப்படி பண்றோம். மூணாவது பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாவது வந்து நம்மளுடைய உணவை வாங்கிட்டு வரோம்ல பொருட்கள், அதை எப்படி சேமிச்சு வைக்கிறோம், நல்ல
குட் ஸ்டோரேஜ் பிராக்டிசஸ் அப்படிமா, எப்படிலாம் உணவை சேர்த்து வைப்பாங்க. அடுத்தது உணவை எப்படி அதுக்கான வெப்பத்தன்மையில எப்படி தயாரிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு சாம்பார் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்கண்ணா, இல்ல ஒரு சட்னி செய்யறோம்னு வச்சுக்கோங்கண்ணா, அது வந்து எந்த வெப்பத்தன்மையில இருக்கணும் நம்ம நல்லா கேள்விப்பட்டிருக்கோம். சாம்பார் நல்லா கொதிக்க விடணும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இல்ல சட்னி வந்து, சட்னி நம்ம எப்படிங்க பண்ணுவோம், சட்னி வந்து சில்லுன்னு தானே இருக்கும், சூடா இருக்காதுல. சோ எது எது எந்தெந்த வெப்பத்தன்மையில நம்ம தயாரிக்கணும். அடுத்தது கடைசியா நம்ம எந்த மாதிரி உணவை தயாரிக்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், மோர் குழம்பு செய்யறோம். சிம்பிள் எக்ஸாம்பிள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து சுட சுட குழம்பு இல்ல மோர் அதுல குழம்புல விட்டுட்டு அதை கொதிக்க வச்சா என்னாகுங்க, என்னாகும், தெரிஞ்சிடும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி சரியான உணவு தயாரிக்கும் முறைகளை நம்ம கையாளணும். இதுதான் இது உணவு பாதுகாப்பு நம்ம டார்கெட்டுக்கு அடிப்படை தேவைகள். இததான் வந்து உணவு பாதுகாப்பை நம்ம எப்படி மேனேஜ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது குட் மேனுஃபேக்சரிங் பிராக்டிசஸ்னா உணவு தயாரிக்கும் முறை, குட் ஹைஜீனிக் பிராக்டிசஸ்னா தன் சுத்தம் கையாளும் முறை, அடுத்தது ஹசார்ட் அனாலிசிஸ் கிரிட்டிக்கல் கண்ட்ரோல் பாயிண்ட்ன்றது நம்ம பார்ப்போம். அதாவது நம்ம தயாரிக்கும் உணவுல என்னென்னலாம் ஆபத்துகள் அபாயம் இருக்கு, அந்த அபாயத்தை நம்ம எப்படிலாம் கட்டுப்படுத்த போறோம், அதுதான் முக்கியமா நம்ம அடுத்து பார்க்க போறோம். நாலா பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? நாலு அபாயங்கள் உணவு பாதுகாப்பை பொறுத்தவரை. முதல்ல பாத்தீங்கன்னா பிசிக்கல், அதாவது கண்ணுக்கு உணவுல வந்து உணவுல இருக்கக்கூடாத வகைகள். எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்ல முடியுமா சார்? நம்ம ஒரு பிளே ஒரு ஒரு உணவை கஸ்டமர் கொடுக்குறோம், அதுல என்னென்னலாம் இருக்கக்கூடாது? எந்த ஃபாரின் மேட்டர்ஸும் இருக்கக்கூடாது, நூலு அந்த மாதிரி. எக்ஸாம்பிள் மேம், நூலு, அதுக்கப்புறம் சின்ன சின்னதா ஏதாவது மெட்டல் பீசஸோ. Hair. Very good. Okay. வேற ஏதாவது? ஏதாவது பூச்சி. பூச்சி. Very good. வேற? இது வரைக்கும் உங்க என்னன்னா சொல்லுங்க. பிளாஸ்டிக். பிளாஸ்டிக். Very good. நெகம் Very good. Yes. Okay. அப்புறம் வேற வந்து எப்படி சொல்றது, கலர் கலர் மெயினா வந்து கலர், ஃபுட் கலர். ஹலோ, அது வந்து ஃபாரின் மெட்டல் சார். கலர் வந்து கெமிக்கல் தான். வேற நான் நிறைய பார்க்கறேன். இப்போ இந்த கண்ணாடி வளையல், கண்ணாடி வளையலோ, நெயில் பாலிஷ்ல உறிஞ்சி வர பெயிண்டோ, எது வேணாலும். Zoom meeting. So, இதுதான் வந்து அபாயங்களுக்கு காயின்ஸ். எஸ் சார், யாரோ ஒருத்தங்க ப்ளீஸ் மியூட்ல போட்டுருங்க தயவு செஞ்சு. ஓகே, சோ இதுதான் அபாயம். பிசிக்கல் ஹசார்ட்ல அவங்க கொடுத்துக்க கூடிய வைகள், அதாவது கண்ணாடி துண்டுகள், அது எது வேணாலும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு சின்னதா ஒரு டீ கடை வித் பேக்கரி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களா, அதுல வந்து அந்த கேக் எல்லாம் வச்சிருக்கிற கண்ணாடி பெட்டி கூட ஒரு நேரத்துல கிராக் ஆகி சின்னதா ஒரு பீஸ் வந்து கேக்லயோ எதுலயோ போகலாம், கூடும். அடுத்தது சிப் பீசஸ் ஆஃப் கட்லரி கிராக்கரின்றது ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம இந்த வடை போண்டா பஜ்ஜி எல்லாம் கடையில போடுறோம்ல, அப்போ அதை வந்து நம்ம ஒரு வடிகட்டி, ஈவன் சாதம் கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு வடிகட்டியில பிடிப்போம். அந்த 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 வடிகட்டி பாத்தீங்கன்னா எல்லாம் இருக்கும், வயர்ல பண்ணிருப்பாங்க, ஸ்டீல் வயர்ல பண்ணிருப்பாங்களா இல்லைங்களா? அந்த ஸ்டீல் வயர் என்ன ஆகும், பழச அந்த வடிகட்டி பழசாக ஆக ஆக அந்த ஒயர் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அது எங்காவது உடஞ்சு அது வந்து துருப்பிடிச்சோ உடஞ்சோ உணவுல போகக்கூடும். அடுத்தது ரொம்ப காமன் நம்ம இண்டஸ்ட்ரியில என்னன்னா ஸ்டேப்லர் பின். ஓகேங்களா? ரொம்ப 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 காமன். ஏன்னா எல்லாம் நான் நிறைய கடைங்க பாத்திருக்கேன், இன்னமும் பாத்தீங்க அப்படின்னா கிச்சன்ல ஸ்டேப்லர் பின் வச்சிருப்பாங்க பார்சல் கட்டி கொடுக்கறதுக்கு. தயவு செஞ்சு அப்படி யாராவது வச்சிருந்தீங்கன்னா ஸ்டேப்லர் பின்ன அங்க இருந்து தயவு செஞ்சு எடுத்துடலாங்க சார். டைரக்ட் தயவு செஞ்சு ஸ்டேப்லர் பின்ன கிச்சனுக்குள்ளயோ இல்ல ஸ்டோருக்குள்ளயோ எங்கேயுமே வைக்க வேணாம். ஸ்டேப்லர் பின் மேக்சிமம் உங்க கேஷ் கவுண்டர்ல வேணா வச்சுக்கோங்க.
அடுத்தது கண் பிளேட் அப்படின்றது உங்க கத்தியோட துண்டோ இல்ல நீங்க கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணா அதுல இருந்து வரக்கூடிய பிளேடோ இருக்கலாம். அடுத்தது பிளாஸ்டிக், அதுவும் அவங்க சொல்லியாச்சு. அடுத்தது நான் எடிபிள் கார்னிஷஸ்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கருவேப்பிலை குச்சி, கொத்தமல்லியோட வேறு, இல்லைன்னா நான் கீரை ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய புல்லு, எதெல்லாம் நம்ம சாப்பிட கூடாதோ அது நம்ம உணவுல இருந்தா. அடுத்தது நூல், ரொம்ப காமன். எப்போ எங்கெந்தெல்லாம் நூல் போகக்கூடும் உணவுல? யாராவது ஒருத்தங்க சொல்ல முடியுமா நூல் எப்படி ஒரு ஃபாரின் மேட்டரா உணவுல போகக்கூடும்? வெரி குட், பார்சல் கட்டும்போது. அப்புறம் எக்ஸாக்ட்லி, நம்ம காய்கறிகள் வந்து ஒரு மூட்டையில வாங்கிட்டு போறோம், இல்ல அரிசி மூட்டைய இது கட் பண்றோம், அப்ப பக்கத்துல ஏதாவது ஒரு பாத்திரத்துல பரு போட்டு வச்சிருப்போம், அந்த நூல் அதுல விழுந்து அதுவும் உணவுல போகக்கூடும். அடுத்தது பேண்டேட், அதுவும் ரொம்ப காமன் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில. நம்ம வந்து கட்டி அதாவது கை வெட்டுப்படாம கை சுடாம எல்லாம் நம்ம வந்து உணவை தயாரிக்கவே முடியாது. ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது நம்ம தெரியாது உணவுல போகக்கூடும். அடுத்தது முடி, ரொம்ப காமன். எத்தனை பேர் இங்க வந்து எங்க எங்க உணவு எக்ஸ்பீரியன்ஸ்ல எங்களுக்கு ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் கூட முடியும் சொல்ல முடியும். மியூட்ல போடுறீங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா முடி. இங்க எத்தனை பேரு எங்களுக்கு நாங்க உணவு வியாபாரம் ஆரம்பிச்சு இத்தனை நாள் வரைக்கும் எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கூட முடி பத்தி வந்தது இல்லைன்னு சொல்வீங்க? யாராவது அப்படி முடிஞ்சா அப்படியே கொஞ்சம் கை தூக்க முடியுங்களா? எங்களுக்கு இது வரைக்கும் முடிய வந்தது இல்ல. வா, எட்டு பேரு. எப்படிங்க சார், எல்லாருமே கேப் போட்டு வேலை செஞ்சாங்களா? அடுத்தது நகை துண்டுகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எலும்பு துண்டுகள், அடுத்தது ஜுவல்லரி. ரொம்ப ரொம்ப சேலஞ்சுங்க, அது எஸ்பெஷலி அந்த தென் மாவட்டம், அதாவது திருப்பூர், அவினாசி, அந்த மாதிரி ஒரு சின்ன அது கிராமப்புறம் நிறைய இருக்கிற அந்த மாதிரி மாவட்டங்கள்ல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்லாம் ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா ஆள் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம். கரெக்டுங்களா? வேலைக்கு ஆள் கிடைக்கிறதே பெரிய பெரிய கஷ்டம். அதுல வந்துட்டு நீங்க கண்ணாடி வளையல் போடக்கூடாது, நகை பாலிஷ் போடக்கூடாது, பொட்டு வைக்க கூடாது, ஸ்டிக்கர் போட்டு வைக்க கூடாது, எப்படின்னா சொன்னீங்கன்னா ஆளுங்க வருவாங்களா? ஆள் வருவாங்களா வேலைக்கு? யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா திருப்பூர்ல இங்க என்னன்னா 1000 மில்லு வேலை இருக்கு அவங்களுக்கு. ஓகேங்களா? சோ அதனால இதெல்லாம் வந்து நம்ம பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. பட் இதெல்லாம் போட இருக்க கூடாதுன்றது சட்டம் சொல்லுது. இப்ப நம்ம இதை எப்படி கடைபிடிக்க போறோம்? இனிமேல் கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லா இருந்தா இது மேக்ஸிமம் பண்ணலாம். மேக்ஸிமம் பண்ணலாம், அதாவது ரெண்டு விஷயங்கள். ஓகே, நான் சின்ஸ் நான் இந்த கேட்டரிங்லயும் வேலை பார்த்ததுனால இனிஷியலா வந்து நிறைய வந்து எதிர்ப்புகள் வரும். ஓகேங்களா? முதல்ல வந்து நம்ம எதுவுமே வந்து ஒன்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து ஓகே சரி அப்படின்னு கேட்டுக்கிற ஆளுங்க யாருமே கிடையாதுங்க. இன்க்ளூடிங் நம்ம வீட்லயே எடுத்துக்கோங்க, நம்ம சொல்றத கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வியாபாரத்துல கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விடாம, ஓகேங்களா, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா மாத்து. ஃபார் எக்ஸாம்பிள், கண்ணாடி வளையல் போடக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லாம கண்ணாடி வளையலுக்கு பதிலாக ரப்பர் வளையல் போட்டுக்கோங்க. ஓகே, ரப்பர் வளையல கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம மாத்திக்கலாம். சோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள மாத்தணுமே ஒழிய எடுத்து போய் சொன்ன உடனே இல்ல எங்களால பண்ண முடியாதுன்னு சொன்னா நீங்க அங்கேயே விட்டுறாதீங்க. இது சட்டத்தின் கீழ் கண்டிப்பா நான் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இதை நீங்க ஃபாலோ பண்ணி ஆகும். 1000 பேசினாங்க நம்மளுடைய கஷ்டங்கள், அதாவது பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி எல்லாமே பேசலாம். பட் எண்ட் ஆஃப் தி டே இது இருக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லும் போது இருக்கக்கூடாது. கரெக்டுங்களா?
ஆமாங்களா இல்லைங்களா? ஆமாங்களா இல்லைங்களா? சரி, ரசாயனம் வந்து அபாயம் அப்படின்னா என்னென்ன சொல்றீங்க? கலர்ன்னு ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிட்டாரு, அதை தாண்டி வேற என்னன்னா ரசாயனத்தை ஓகே சூப்பர் சார், மேக்ஸிமம் நீங்க கவர் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? நம்ம அபாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெமிக்கல் ரசாயனம் அபாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எந்தெந்த உணவுக்கு எந்தெந்த பாத்திரம் யூஸ் பண்ணணும். நம்ம வந்து ஒரு ரசத்தை வந்து அலுமினியம் பாத்திரத்துல வைக்க முடியுங்களா? வைக்கலாங்களா? எனக்கு சத்தமே வரலங்க. வைக்கலாங்களா வைக்க முடியாதுக்கா? முடியாது மேம். முடியாது? ஏங்க ஏன்? அது ரசம், அதாவது ரசம் வந்து அந்த புளிப்பு இருக்குல்ல, அந்த அமிழ்ம தன்மை வந்து அலுமினியமோட சேர்ந்து இன்னொரு ரசாயனத்தை உருவாக்கும். அதனாலதான் நம்ம அந்த காலத்துல நம்ம வீட்லயே பாத்தீங்க அப்படின்னா, ரசத்தை மட்டும் நம்ம வந்து அலுமினிய பாத்திரத்துல வைக்க மாட்டோம். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து நிறைய பேர் கேக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இல்ல, நாங்க எல்லாமே உணவு தயாரிக்கிறதெல்லாம் அலுமினியம். ஓகே, அது ரொம்ப ரொம்ப உண்மை. ஆனா இன்னைக்கு நம்ம கிடைக்கிறது வெறும் அலுமினியம் கிடையாதுங்க. நம்ம கடையில வாங்குற எல்லா அலுமினியம் பாத்திரமே இண்டோலியம், அதாவது அலுமினியமும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் சேர்ந்துதான் இன்னைக்கு கிடைக்கிற பாத்திரங்கள். அடுத்தது வந்து ரசாயனத்துல பெரிய சேலஞ்ச் என்னன்னா, மருந்து, காய்கறிகள் பழங்கள் மேல் அடிக்கக்கூடிய மருந்து. ஓகேங்களா? சோ இதை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும்? இந்த ரசாயனம் உணவுல போகாம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும்? ஒவ்வொரு தடையும் வாஷ் பண்ணணுங்க, ஒவ்வொரு இது எடுக்கும்போது வெஜிடபிள்ஸ் நல்லா வாஷ் பண்ணி 1-3 டைம்ஸ் கூட வாஷ் பண்ணி யூஸ் பண்ணணும். சோ இப்போ அந்த மாதிரி வசதிகள் நம்ம கிச்சன்ல இருக்குங்களா? காய்கறி கழுவும் இடம் அப்படின்னு நம்ம கிச்சன்ல இடம் இருக்குங்களா? இருக்குங்களா இல்லைங்களா? காய்கறி தனியா பாத்திரங்கள் தனியா கழுகுறதுக்கு இடம் கண்டிப்பா எல்லா ஹோட்டல்லையும் ஓரளவுக்கு வச்சிருப்பாங்க. இதுவும் அதுவும் ஒட்டுக்கா போட்டு இது பண்ண மாட்டாங்க, மெயின்டெய்ன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சோ கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு இல்ல, ஒருவேளை இல்ல அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்கா வந்து இடத்தெல்லாம் நம்ம கட்ட முடியாது, பட் கழுவுறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பை மட்டும் நீங்களா, அதாவது ஒரு தனி பாத்திரம் வச்சுக்கோங்க, அந்த பாத்திரம் காய்கறி கழுவுற பாத்திரம்னு மட்டுமாவது கடைபிடிக்க முடியும். சார் சொன்ன மாதிரி கண்டிப்பா ஹோட்டல்னு இருந்தா கழுவுற இடம் வந்து மூணா பிரிப்பாங்க, தட்டு கழுவுற இடம், பாத்திரங்கள் கழுவுற இடம், காய்கறிகள் கழுவுற இடம். இது மூணா கண்டிப்பா அடிப்படை இருக்கும், இது வந்து சேஞ்சே இல்லை இந்த ஹோட்டல். பட் ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அந்த காலத்து பழைய ஹோட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்க அந்த மாதிரி காய்கறி கழுவும் இடம் இல்லாத பட்சத்துல நீங்க வந்து ஒரு தனி பாத்திரத்தை ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த பாத்திரம் காய்கறி கழுவுறதுக்கு. அடுத்தது என்ன, இப்ப நான் வந்து ஒரு 5 கிலோ தக்காளி கழுவணும்னா எவ்வளவு தண்ணியில கழுவணுங்க? எவ்வளவு தண்ணி உபயோகிக்கணும் சொல்லுங்க சார். ஐயோ
5 கிலோ தக்காளி 10 to 15 லிட்டர்ஸ் 10 to 15 அதாவது 1 க்கு 3 மடங்கு ஓகேங்களா சோ இன்னைக்கு வந்து நான் வந்து தக்காளி வந்து 5 கிலோ எடுக்கறேனா அட்லீஸ்ட் ஒரு 15 லிட்டர் தண்ணியாவது எனக்கு வேணும் அப்பதான் அந்த தண்ணியில நல்லா நம்ம காய்கறியை கழுவ முடியும் ஆனா இதுமே ஹோட்டல்ல ஒரு பெரிய சவாலா என்ன இருக்கும் அப்படினா பாத்திரம் சின்னதா இருக்கும் அந்த பாத்திரத்துல ஒரு 5 லிட்டர் தண்ணி கூட பிடிக்காது அந்த தண்ணி இதுல வந்து இன்னொரு தவறு கூட செஞ்சு நான் பாத்திருக்கேன் ஆடிட்டிங்ல நிறைய ஹோட்டல்ல என்ன பண்ணுவாங்க காய்கறியை வந்து ஒரு பாத்திரத்துல கொட்டிடுவாங்க அதுல தண்ணி ஊத்திடுவாங்க அது சரிங்களா சரிங்களா தவறுங்களா அடைஞ்சு போயிருக்கும் நானும் தண்ணியில வந்து அந்த காய்கறிய நினைச்சு தயாரிச்சன்ற மாதிரி செஞ்சிருவாங்க அது ரொம்ப ரொம்ப தவறு சோ காய்கறி வந்து கழுவுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓடுற தண்ணி அதாவது டேப் தண்ணியில காய்கறியை கழுவணும்ன்றது ஒரு நல்ல பழக்கம் பட் அது வந்து பிராக்டிக்கலா சாத்தியப்படணும்னா பண்ணாது ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு இப்ப இருக்கிற நிலைமையில தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதுவும் எனக்கு தெரிஞ்சு திருப்பூர் அந்த ஏரியால எல்லாம் தண்ணி வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படி இருக்கும்ல இடத்துல வந்து நீங்க வந்து தண்ணி வந்து டேப்ப திறந்து டேப் ரன்னிங் வாட்டர்ல காய்கறி கழுவுங்கன்னா அது வந்து ட்ரைனிங் எடுக்கலாம் பட் ஆனா அது சாத்தியப்படாது அட்லீஸ்ட் அதுக்கான இடம் அதுக்கான பாத்திரம் தண்ணிக்கான அளவு இது மூணு பாத்துக்கோ அடுத்தது கலர் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் நான் ரீசெண்டா திருப்பூர்ல ரெண்டு மூணு ஆடிட் பண்ண மாதிரி நான் பார்த்தது எங்கேயுமே கலர் இல்லைங்க எல்லாருமே வந்து கலர் வந்து நாங்க யூஸ் பண்றது இல்ல காஷ்மீர் சில்லி பவுடர் யூஸ் பண்றோம் அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இப்போ மக்கள்கிட்டயும் வந்துருச்சு உங்ககிட்டயும் வந்துருச்சு இது நிஜமாவே சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோவிடுக்கு முன்னாடி நான் ட்ரைனிங் எடுக்கும் போது நிறைய ஹோட்டல் ஏன் நீங்க சொல்லணும் போனா ஒரு என்ன சொல்லுவீங்க பிராண்டட் ஹோட்டல் குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் கூட வந்து என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுங்களா கஸ்டமர் கலர் கேக்குறாங்க மேடம் நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்பாங்க ஆனா இன்னைக்கு நான் வந்து இந்த வாட்டி நான் ஆடிட்ல பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமான விஷயங்கள் திருப்பூர் ஏரியால அந்த சரௌண்டிங்ல யாருமே நீங்க கலர் சேர்க்கல கலர் நான் பார்க்கவே இல்லை ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் சோ அப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து மக்களின் ஆரோக்கியமும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இத பத்தி தெரிஞ்சிருக்கு அப்படின்றதுதான் நிஜம் அடுத்தது நம்ம சுத்தம் செய்ய கூட யூஸ் பண்ற கெமிக்கல்ஸ் அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க இன்னைக்கு இந்த கொரோனாக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன பண்றோம் எது மேல ரொம்ப ஃபோக்கஸ் பண்றோம் கிளீனிங் மேம் கிளீனிங் கரெக்ட் மேம் சோ கிளீனிங்னு பாத்தீங்கன்னா இந்த கஸ்டமரே வந்து எதை பாக்குறாங்க இந்த ஹோட்டலுக்கு போனா சுத்தமா இருக்குமா ஹைஜீன் இந்த ஹோட்டலுக்கு போனா சுத்தமா இருக்குமா எல்லாம் நல்லா கிளீன் பண்ணிருப்பாங்க அப்படி இருக்கும்போது நம்ம கிளீனிங்ல ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த கிளீனிங்ல யூஸ் பண்ற கெமிக்கலை நம்ம எப்படி அப்புறப்படுத்துறோம் எப்படி எல்லாம் பண்றோம் என்னென்ன ஸ்பெஷல் பண்றோம் ஏதாவது இருக்கீங்களா ஏதாவது ஸ்பெஷல் ஏதாவது பண்றீங்களா ஸ்பெஷலா ஏதாவது பண்றோங்களா ஸ்பெஷலா ஒண்ணும் இல்லைங்க மேடம் டெட்டால் யூஸ் பண்ணுவோம் தர கிளீன் பண்றதுக்கு ஓகே இப்போ பாத்திரம் கழுவுறோம்ல சார் என்ன என்ன யூஸ் பண்ணி பாத்திரம் கழுவுறோங்க விம் பார் ஓகே விம் பார் ஒன்லி விம் பார் தான் நல்லா சோப் போற அளவுக்கு கழுவுறாங்களா நம்ம செக் பண்ணுவோமா கண்டிப்பா அதல செக் பண்ணுவோம் மேடம் சூப்பர் ஒரு வேளை ஓகே இன்னொரு ப்ரிகாஷன் அதாவது இன்னொரு தடுப்பு என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அவங்க நல்லா கழுவுறாங்களோ இல்லையோ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வெந்நீர் ஊத்தி அலசிட்டு திருப்பி அதை நம்ம பண்ண ஆரம்பிக்கலாங்களா அது ஒரு நல்ல என்ன சொல்வீங்க நல்ல ஸ்டெப் அது நல்ல பிராக்டிஸ் ஓகேங்களா இப்போ கண்டிப்பாக பாத்திரம் நீங்க யோசிச்சு பாருங்க ஒரு சின்ன நம்மளே வந்து அவங்க ஷூஸ்ல இருந்து யோசிச்சு பார்ப்போம் இன்னைக்கு நம்ம வீட்டுல 10 கெஸ்ட் வந்துட்டாங்க பாத்திரம் நிறைய விழுகுது டெய்லி கழுவுற மாதிரி அந்த கெஸ்ட் இருக்கிற அன்னைக்கு பாத்திரம் நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி கழுவ முடியுங்களா முடியாது முடியாதுல
நம்ம வந்து 10 பாத்திரம் கழுவுற இடத்துல ஒரு 30 பாத்திரம் இருக்கும்போது நம்மளால பண்ண முடியாது. இதே இதேதான் அவங்க கழுவுறவங்க நிலைமையும். ஓகேங்களா? ஒரு காலையில இருந்து ஒரு மத்தியானம் வரைக்கும் கரெக்டா கழுவுவாங்க. அவங்களும் மனுஷங்க தானே. மத்தியானத்துக்கு அப்புறம் அவங்க டயர்ட் ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அங்க குறைகள் வரக்கூடும். ஓகேங்களா? சோ அதை தவிர்க்கிறது எப்படின்னா, நம்ம உணவை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு வெந்நீர் ஊத்தி அந்த பாத்திரத்தை நல்லா அலசிட்டு கீழே கொட்டிட்டீங்கன்னா இன்கேஸ் அந்த கெமிக்கல் அது வெளியில எடுத்துடலாம். மூணாவது நம்ம கிரீஸ், இப்ப நம்ம ஹோட்டல்ல யூஸ் பண்ற கிரைண்டிங் மிஷினா இருக்கட்டும், மாவாட்டுற மிஷினா இருக்கலாம், தேங்காய் துருவுற மிஷினா இருக்கலாம், இல்ல உருளைக்கிழங்கு உரிக்கிற மிஷினா இருக்கலாம், எல்லாத்துக்குமே எது தேவைப்படுங்க அதை மெயின்டைன் பண்றதுக்கு